வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு கடற்கரை சாலையை அலங்கரிக்கிற அலையாத்தி காடுகளை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற உவர் நீரில் மிதக்கின்ற பறவைகளையும் அது இறை தேடும் அழகையும் நம்ம ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். உப்பளத்தில் தேங்கியிருக்கும் நீரில் உணவு தேடும் பறவைகள், கடல் நீரை உப்பாக்கும் மனிதர்கள் என இங்கே நடக்கும் கதைகள் ஏராளம். பூங்காவுக்குள்ள காலை பொழுது கதிரவனின் வெளிச்சத்தில் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இதை தாண்டி நம்ம போகும்போது ஒரு சின்ன மீன் பிடித்தளம் இங்க இருக்குது. மனிதர்கள் மீன்களுக்காக வலையையும் படகையும் தயார்படுத்தும் போது கடலாளர்கள் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல நிறைய மீன் வகைகளையும் ஜெல்லி மீனையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. நிதானித்து இருந்தீங்கன்னா நீங்களும் பார்க்கலாம். இந்த பாலத்துக்கு கீழே வர தண்ணி உப்பளங்களுக்கும் அலையாத்தி காடுகளுக்கும் போகுது. பாலத்தை தாண்டி வரும்போது நமக்காக ஒரு நடப்பாதை இங்கே இருக்குது. அலையாத்தி காடுகள், பின்னாடி தெரிகிற தெர்மல் பவர் ஸ்டேஷனை பிரதிபலிக்கிற தண்ணீர், இதெல்லாம் ரசிச்சுட்டே நடக்கலாம். சீறி வரும் அலைகளின் வேகத்தை ஆற்றுப்படுத்துறதுனால அலையாத்தி காடுகள் அப்படின்னு பேர் வந்துச்சு. இங்கே இருக்கிற தண்ணியில் நிறைய மீன் வகைகளை நம்ம பார்க்க முடியும். அது கூட சேர்ந்து நிறைய குப்பைகளையும். பகல் நேரத்து நீரோட்டங்களை பொறுத்து தண்ணிக்குள்ள முங்கி மீன், இறால், நண்டு எல்லாம் இங்கே பிடிக்கிறாங்க. காலையிலே வத்துக்கு 6 மணிக்கெல்லாம் இறங்கிட்டு தண்ணி வத்துதுண்டா 8 மணி கடை. நண்டு, இறாலு, தை மாசி மழை சீசனுகளுக்கு கொஞ்சம் அந்த இறாலு, வெள்ளை இறாலு கிடைக்கும். அலையாத்தி காடுகளில் உள்ள தாவரங்கள் அமிலத்தையும் காரத்தையும் சமநிலைப்படுத்துவதனால இங்கே கிடைக்கிற கடல் உணவுகள் புரதச்சத்து அதிகமாக இருக்கும். இந்த களிநண்டை சாப்பிட்டு பார்த்தா அவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ருசின்னு சொல்லிட்டு. தண்ணியில் இருக்கும் உப்பை வெளிவிட்டு இயற்கையாகவே வாழக்கூடிய தகவமைப்பு இந்த தாவரங்கள்கிட்ட இருக்குது. கடல் உணவுகள் நமக்கு மட்டும் இல்லை, இந்த பறவைகளுக்கும் கூட தான். ஆமாம், இங்கே சிறகடிச்சு வட்டமிடுற நிறைய பறவைகளை நம்ம பார்க்க முடியும். அலையாத்தி காடுகளில் பாம்பு, கீரிப்பிள்ளை, அரவங்கள் நடமாடுறத நான் பார்த்துருக்குறேன். கடல் தண்ணீர் இதன் வழியாகத்தான் சாலையின் மறுபுறமும் போறதுனால பறந்து விரிந்த அலையாத்தி காடுகளை நம்மளால பார்க்க முடியுது. வங்காள விரிகுடாவில் இருக்கிற மன்னார் வளைகுடாவின் முத்து பெட்டகம் தான் இந்த தூத்துக்குடியில் இருக்கிற அலையாத்தி காடுகள். காலநிலைக்கு ஏற்ப கடலின் நீரோட்டம் கூடும் குறையும். அந்த மாதிரி நேரத்தில் பாறைகள் இருக்கிற உயிரினங்கள், சிப்பிகள்லாம் நம்ம கண்ணுக்கு புலப்படும். ஆழம் தெரியாமல் காலை விட்டதுனால சகதியில் சிக்கிட்டேன். இது ஆற்று மணல் மாதிரி குறுமணலாக இருக்காது, கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்கும். செடி வச்சு நல்ல தண்ணி ஊற்றி வளர்க்குற மாதிரி அலையாத்தி காடுகளை வளர்க்க முடியாது. இயற்கையாகவே கடலோரமாக உவர் நீரில் வளரக்கூடியது. நகரமயமாக்குதல், தொழில்மயமாக்குதல், குப்பையை கொட்டுதல், இதனாலெல்லாம் இதோட பரப்பளவு குறையுது. இதனால் நமக்கு என்ன அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, சீறி வரும் ஆழி பேரழி, புயல், பூகம்பம் ஆகியவற்றிலிருந்து கடலோரத்தில் இருக்கிற நம்மளை பாதுகாக்கிற இந்த அலையாத்தி காடுகளை நம்மளும் பாதுகாப்போம். அந்தியில் கதிரவன் துயில் கொள்ளும் நேரம், தென்றலை வாரித்தரும் நிலவு எழும் நேரம்,
மேகத்தின் சினுங்களில் மழை தூவும் நேரத்தில் எல்லாம் இந்த இடம் எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.